என்னடா இவ்வளோ பொருள்கள் வச்சுருக்காங்களே, இவ்வளோ பணம் இருக்கே அப்படிங்கிற அளவுக்கு அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உள்ளுக்குள்ளே இருந்தது. அதில் கிலோ கணக்கில் தங்கம், அதே மாதிரி 110 கிலோ வெள்ளி, அது சொல்லவே முடியாத அளவுக்கு இருக்குது. 10 கிலோ தங்கம், 34 லட்சம் கிரிப்டோ கரன்சி வகைகள், அப்புறம் அது இல்லாமல் ஹார்ட் டிஸ்க்குகள், அது இல்லாமல் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், லாக்கர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஏன்னா இப்படி நிறையா சொல்லி மாளாத அளவுக்கு அவங்க வீட்டிலேருந்து பொருள்கள்லாம் எடுத்திருக்காங்க. ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வர்றாங்க, ரெய்ட் பண்ணுறாங்கன்னா நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்துட்டு போக வேண்டியதானே. வழக்கமாக சொல்கிற மாதிரி எங்கள் மடியில் கனம் இல்லை, அதனால் வழியில் பயம் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த முறை மடியில் கனம் இருந்து வழியில் பயம். ஏன்னா இருந்தங்காட்டிக்கு கியோமியோன்னு கத்துறாங்க. அந்த நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய தம்பி தான் எல்லாமே இவங்களுடைய பணத்தை பூரா பாதுகாத்து வச்சுருக்கக்கூடிய ஒரு நபர். இன்னும் சொல்லப்போனால் அங்கே அலுமினி ஃபேக்ட்ரி ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பல 1000 கோடி ரூபா அதில் கொண்டு போய் முடக்கியிருக்காங்க. ஹெலிகாப்டரு தன் மகனுக்காக வாங்கி கொடுத்துருக்காப்படி. அந்த பையன் அவன் வேலுமணியுடைய பையன் வெளிநாட்டில்னா ஆஸ்திரேலியாவில் அவன் தனி ஹெலிகாப்டரில் போகிறான், தனி ஹெலிகாப்டரில் வர்றான். என்னமோ நம்ம மக்கள் இங்கேருந்து பஸ்ஸில் போகிற மாதிரி வர்ற மாதிரி அவன் ஹெலிகாப்டரில் சுற்றிக்கிட்டு அந்த கோல்டெல்லாம் அங்கேயே இங்கேருந்து கொண்டு போய் கோல்டை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த கோல்டை வேறு வகையில் கொண்டு வந்திருக்காங்க இங்கே. அதில் அவங்க அண்ணன் இங்கே கோல்டு கடை வச்சுருக்கிறார். அவங்க அண்ணன் கோல்டு கடை வச்சுருக்கிறாருன்னா முதல்ல கோயம்புத்தூரில் மட்டும் ஒரு சின்ன கடை இருந்தது. இப்போ கோயம்புத்தூரில் மட்டும் கிடையாது, திருப்பூரில், ஈரோடில், சேலத்தில், தமிழ்நாட்டில், சென்னையில், அதே மாதிரி பல இடங்கள்ல இருக்குது. அவங்க கடையில் கோல்டு மட்டுமே ஒரு 400 கோடிக்கு மேலே இருந்திருக்கு. நீங்கள் போய் விசாரிச்சிங்கன்னா கான்ட்ராக்ட்காரர்கள்லாம் சொல்கிறாங்க, 12% எங்கள்கிட்டலாம் மிரட்டி வாங்கினா இந்த சந்திரபிரகாஷுங்கிறவன் இந்த பணத்தை வாங்கி நேரடியாக கொண்டு போய் வேலுமணிக்கு தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேலுமணிக்கு கொடுத்த வீடியோவெல்லாம் வச்சுருக்கான். அந்த வீடியோலாம் நான் பார்த்தேன். வணக்கம், நான் ரேஸ்கோஸ் ரகுநாத் பேசுகிறேன், சினிமா பட இயக்குனர், தயாரிப்பாளர். சார், முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி மீது லஞ்ச ஒழிப்புத்துறையினர்கிட்ட நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். தமிழ்நாட்டிலே முதல் முறையாக கம்ப்ளைண்ட் நான் தான் கொடுத்துருந்தேன். அப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இது என்ன ஒரு புதுவிதமான ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருக்குது, ஒரு நபர் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு மாதிரி பார்த்தாங்க. ஆனால் அது லஞ்ச ஒழிப்புத்துறையினரை பொறுத்தளவுக்கு அதை நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் அவங்க வீட்டில் போய் ரெய்டு பண்ணாங்க. ரெய்டு ஆகும்போது போன முறை போய் ரெய்ட் பண்ணும்போது உங்களுக்கு அதாவது இந்த டெண்டர் முறைகேடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் உள்ளே போய் ரெய்ட் பண்ணுறாங்க. டெண்டர் முறைகேடுங்கிறது அது சம்மந்தமாக சொல்லும்போது ஊரில் குளங்கள் அமைச்சது, சாலைகள் அமைச்சது, மேம்பாலம், அப்புறம் இது குடிநீர், கூட்டு குடிநீர் திட்டம், அப்புறம் மின் விளக்குகள், அதேமாதிரி பாதாள சாக்கடை திட்டம், ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் இதெல்லாம் வருது. இத்தனையுமே செஞ்ச வேலைகள் எதுவுமே முழுமை பெறாமல் இதில் பெரிய அளவில் பண்ணது அவினாசி பில்லூர் கூட்டு குடிநீர் திட்டம். அதில் பாதாள பைப்புகள்லாம் அமைச்சது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் இதில் ஊழல் பண்ணியிருக்காங்க. இந்த ஊழல் சம்பந்தமாக நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணும்போது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் உங்களுக்கு அவங்க வீட்டில் ரெய்ட் போனாங்க. போன தடவை ஒரு 13 லட்ச ரூபா கேஷும் சில டாக்குமெண்ட்டும் இப்படியெல்லாம் சில விஷயங்கள் மட்டுமே கிடச்சிது. ஏனோ அது போகிறக்கு முன்னாடியே கொஞ்சம் லீக் அவுட் ஆகி வெளியே தெரிஞ்சதுனான் விளைவாக இருந்த பொருட்கள்லாம் வேறு பக்கம் கொண்டு போயிடுறாங்க. ஹார்ட் டிஸ்கிலேருந்து கம்ப்யூட்டருக்கு அதில் ஹார்ட் டிஸ்க் கிடையாது. இப்படி நிறைய விஷயங்களை முதல் முறை ஏமாத்துனாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறையினருக்கு ஏமாற்றம் அப்படின்னு சொல்லாத அளவுக்கு ஆனால் சில விஷயங்களும் கையில் கிடச்சிது. அவங்க அது மறைமுகமாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அது யாருக்கு தெரியாது. அப்போ இந்த சூழலில் இது நடந்து கிட்டத்தட்ட 4, 5, 6 மாதங்கள் ஆகிவிட்டது. 5, 6 மாதத்துக்கு பிறகு நம்ம மீண்டும் நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். அந்த கம்ப்ளைண்ட் நீங்கள் இன்னுமே சோதிக்கணும், சோதனை பண்ணணும். இதில் பல பண பரிவர்த்தனைகள், பல சொத்து குவிப்பு சம்மந்தமாக இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதை ஏற்றுக்கிட்டு அதே மாதிரி லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அதிகாலை நேரத்தில் 5:30, 6 மணிக்கெல்லாம் வந்துடுறாங்க. பார்த்தா வெளியே கேட்டு பூட்டியிருக்கு. அப்படியே அவங்க பூட்டினோடனே அப்புறம் பின்னாடி வெளியே வர்றாங்க. பின்னாடி காம்பவுண்டு வழியாக ஏறி குதித்து
உள்ளே வர்றாங்க. உள்ளே வந்தோடனே இவங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக பண்ணுறாங்க. யாரோ வந்துட்டாங்க, பின்னாடி வீட்டு வெளியே வந்துட்டாங்க, திருடன் வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வெளியே ஃபோக்கஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் வந்தது உயர் அதிகாரிகள், லஞ்ச ஒழிப்புத்துறையினர், லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சார்ந்த அதிகாரிகள் என பல பேர் உள்ளே வந்திருக்காங்க. இந்த முறை உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரியுது, முன்னாடி இருந்ததை விட அவங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. என்னடா இவ்வளோ பொருள்கள் வச்சுருக்காங்களே, இவ்வளோ பணம் இருக்கே அப்படிங்கிற அளவுக்கு அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உள்ளுக்குள்ளே இருந்தது. அதில் கிலோ கணக்கில் தங்கம், அதே மாதிரி 110 கிலோ வெள்ளி, அது சொல்லவே முடியாத அளவுக்கு இருக்குது. 10 கிலோ தங்கம், 34 லட்சம் கிரிப்டோ கரன்சி வகைகள், அப்புறம் அது இல்லாமல் ஹார்ட் டிஸ்க்குகள், அது இல்லாமல் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், லாக்கர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஏன்னா வந்து இப்படி நிறையா சொல்லி மாளாத அளவுக்கு அவங்க வீட்டிலேருந்து பொருள்கள்லாம் எடுத்திருக்காங்க. சார் பொருள்கள்லாம் எடுக்கிறாங்க, இவங்க கியோமியோன்னு கத்துறாங்க. அந்த நேரத்தில் எம்எல்ஏக்கள், அதான் நம்ம கோயம்புத்தூருக்கு நம்மளே உருவாக்கி வச்சுருக்கிறோமே 9-10 எம்எல்ஏக்கள், இந்த 10 எம்எல்ஏக்கள் மோப்பம் முடிச்சு எப்படியோ மோப்பம் முடிச்சு உள்ளே வந்துடுறாங்க, வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே வரும்போதே கேட்லேயே அதிகாரம், காவல்துறை மிரட்டுறாங்க. நீங்கள் இங்கே எதுக்கு வந்தீங்க, நீங்கள் யார் இங்கே வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு வர்றாங்க. அவங்க வந்து அஃபிஷியலாக வந்து ஒரு ரைட் பண்ண வந்திருக்கும்போது இதை தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே கலாட்டா பண்ணி இந்த சம்பவத்தை வேறு திசை திருப்புற மாதிரி சில வேலைகள்லாம் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து தொலைக்காட்சி நண்பர்கள் வந்து தொலைக்காட்சி மூலமாக வந்து உங்களுக்கு எல்லாருமே வீட்டில் இருந்தே பார்த்தாங்க. பார்க்கும்போது என்னடா ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வர்றாங்க, ரெய்ட் பண்ணுறாங்கன்னா நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்துட்டு போக வேண்டியதானே. வழக்கமாக சொல்கிற மாதிரி எங்கள் மடியில் கனம் இல்லை, அதனால் வழியில் பயம் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த முறை மடியில் கனம் இருந்து வழியில் பயம். ஏன்னா இருந்தங்காட்டிக்கு கியோமியோன்னு கத்துறாங்க. உடனே அவங்களுக்கு வழக்கமாக வந்து ஆட்களை கூப்பிடுவாங்கள்ல, அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஆட்கள்லாம் கூலிக்காக இப்போ வேலைக்கு போகிறவங்களையெல்லாம் கூப்பிட்டு வந்து கேட்டுக்கு முன்னாடி உட்கார வச்சு, அது வழக்கமாக ஒரு 250-300 பேருங்கிற வகையில் கொண்டு வந்து அந்த கூட்டத்தை காமிச்சு உடனே வந்து அங்கே என்னமோ கல்யாண விருந்து பார்ட்டி நடக்கிற மாதிரி, ஏதோ ஒரு விசேஷம் நடக்கிற மாதிரி தண்ணி கொண்டு வர்றது, டீ காப்பி கொண்டு வர்றது, டிஃபனை கொண்டு வந்து கொடுக்கறது, என்னென்னமோ வகையெல்லாம் கொண்டு வந்து சாப்பிட சொல்கிறது. அதில் கேவலமாக இருக்குது சொல்கிறக்கே. அந்த காலாவதியான தண்ணி பாட்டிலெல்லாம் கொண்டு வந்து காலாவதியானது, அது குடித்தாலே செத்து போயிடுவான். இவங்க ஊழல் எதிலெல்லாம் பண்ணாங்க, மக்கள் விஷயத்துலேயும் கொண்டு வந்து பண்ணுறாங்கும் போது ரொம்ப கேவலமாக இருக்குது. இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணும்போது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களே வந்து இதை வந்து ஏளனமாக கேலி கூத்த பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது போன்ற தவறுகள் செய்துவிட்டு நான் ஒன்றுமே செய்யலை, ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு வந்து ஜங்கு ஜக்குன்னு குதிக்கிறாங்க. அதான் ஊர் பார்த்த உண்மைகள் உனக்காக வாழும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி நீ பண்ண விஷயங்கள் எல்லாமே வந்து ஜனங்க பார்த்துருக்குறாங்க. நீ ஊழல் பண்ணியிருக்கிற, அந்த ஊழலின் அடிப்படையில் அவங்க வந்து ரெய்ட் பண்ண வந்திருக்காங்க. நடவடிக்கை எடுக்க வரும்போது நீ ஒத்துழைப்பும் தரல. அப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்தோன்னே எங்கள் வீட்டில் ஒன்றுமே எடுக்கலை, ஒரு இதுதான் எடுத்தாங்க, ஆதார் கார்டு தான் எடுத்தாங்க, பேங்க் அக்கௌண்ட் புக்கு தான் எடுத்தாங்க, பேனா எடுத்தாங்க, பென்சில் எடுத்தாங்க, செல்ஃபோன் எடுத்தாங்கன்னு சொல்லி போட்டு பொய்யை சொல்லிட்டு நின்றுருக்குற. அப்படி இதெல்லாம் வந்து கேலிக்கூத்தான விஷயங்கள். அதாவது ஒட்டுமொத்த ஓட்டு போட்ட மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்ச மாதிரி அவங்க கட்டின வரி பணத்திலேருந்து பணத்தை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து தவறான விஷயங்கள்லாம் பண்ணும்போது இவங்களை மீண்டுமே வந்து எம்எல்ஏ ரேஞ்சு கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்களே அப்படிங்கிறபோது தர்ம சங்கடமான சூழல் இருக்குது. இது போன்ற சம்பவங்கள்லாம் வந்து நம்ம தட்டி கேட்கணும். நான் ஒருத்தன் மட்டும் தட்டி கேட்டால் பார்த்தாது, எல்லாருமே கேட்கணும். எனக்கு துணிவு இருந்தது. ஏற்கனவே இவங்க அரசியல் ரீதியாக இவங்கெல்லாம் பண்ண விஷயங்கள்லாம் பார்த்ததுனால தெளிவாக சொல்கிறேன். இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது. நாட்டு மக்கள் தான் உஷாராக இருக்கணும். இந்த வேலுமணி வீட்டில் ரெய்டு நடக்கும்போது என்னமோ திருவிழா நடக்கிற மாதிரி நினச்சிட்ருக்குறாங்க. இந்த எம்எல்ஏகளுக்கு சுத்தமாக அறிவே கிடையாது. ஒரு ரெய்டு நடக்கும்போது நடக்கட்டும், என்ன வெளியே நின்று பார்ப்போம், இல்லை நீங்கள் ஆதங்கத்துக்காக துக்கம் விசாரிக்க வந்தவங்களாட்டு கேளுங்க. இந்த எம்எல்ஏக்கள் ஏன் வர்றாங்கன்னா, இந்த வந்து அமைச்சர் சம்பாதிச்ச பணம் முழுவதுமே வந்து எம்எல்ஏ கையில் இருக்குது. ஒருத்தர் 2 பேர் கிடையாது, இந்த 8-9 எம்எல்ஏக்கள் கையிலையுமே இருக்குது. இப்போ இவன் வீட்டில் ரெய்டு வந்தால், இந்த நபர் வீட்டில் ரெய்டு வந்தால் அடுத்த நிமிஷம் நமக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லி போட்டு வந்து கை கட்டி வந்து அங்கே சேரை போட்டு உட்காந்துக்கிறாங்க. அதில் வந்து அவர் சம்பாதிச்ச பணத்தில்
பெரும் பகுதி எம்எல்ஏ கையிலையும் இருக்குது. அதனால் எம்எல்ஏக்கள் பயந்து போய் அங்கே வர்றாங்க. எல்லா எம்எல்ஏக்களும் வந்துடுறாங்க, அதாவது வேலுமணி வீட்டுக்கு. அதில் வந்து அமைச்சருக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய அர்ஜுனன், அம்மன் அர்ஜுன் ஒருத்தன், அருண்குமார்னு ஒருத்தன், ஜெயராமன் ஒருத்தன், இது இல்லாமல் எட்டிமட சண்முகன் ஒருத்தன் பழைய எம்எல்ஏ, சூலூர் பகுதியை சேர்ந்த கந்தசாமி. ஏன்னா இவங்க பல பேர் இருக்காங்க. இவங்களுடைய பணம் பூரா இவங்க கையில் இருக்கும்போது இந்த தடவை பதறாங்க. சார் இந்த தடவை வந்து ஒரு தடவை 2 தடவை கிடையாது, இது மாதிரி பல முறை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்து மக்கள் வந்து இவங்களையெல்லாம் வந்து மக்கள் பணியாற்றாமல் ஓட்டு போட்டு உட்கார வச்சுட்டு ஒரு லஞ்சத்துக்கும் பணத்துக்கும் பாதுகாப்பாக சொத்துக்கு உட்கார்றாங்கன்னா கேவலமாக இருக்குது. இப்போ வெளிநாட்டு பயணங்கிறது பார்த்திங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா, ஹாங்காங், ஆஸ்திரேலியா, துபாய், நெதர்லாண்ட், இப்படி பல இடங்களுக்கு போயிருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களோட பண பரிவர்த்தனை பெரும்பகுதி மாலத்தீவில் தான் இருந்திருக்கு. மாலத்தீவுக்கு ஸ்ட்ரைட்டாக இங்கேருந்து கொச்சின் போய் போகாமல் இங்கேருந்து வெளிநாடு போய் வெளிநாட்டிலேருந்து மறுபடியும் மாலத்தீவுக்கு ஸ்ட்ரைட்டாகவே வர்றாங்க. ஏன் வர்றாங்கன்னா, அவங்களுடைய காசு பணங்கள் பூராமே மாலத்தீவில் பதுக்கி வச்சிட்டாங்க. அதனால் இந்த பணங்கள் பூராமே வெளிநாட்டுக்கு போயிடுச்சு. வெளிநாட்டுக்கு போனது எதுனால, நம்ம மக்கள் பணம், நம்ம தமிழ்நாட்டு மக்களுடைய பணம், வரி பணம். இந்த பணம் வந்து இங்கேயே வந்து பொருளாதார சிக்கல் இருக்கும்போது இந்த பணத்தை கொண்டு போய் வெளிநாட்டில் முதலீடு பண்ணியிருக்காங்க. அது வந்து வேதனைக்குரியது, கேவலமாக இருக்குது. இப்போ வெளிநாட்டுக்கு போனது விஷயத்தை கேட்டிங்கன்னா, அவருடைய இன்னொரு தம்பி ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து நெதர்லாண்ட் இருக்கிறார். அந்த நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய தம்பி தான் எல்லாமே இவங்களுடைய பணத்தை பூரா பாதுகாத்து வச்சுருக்கக்கூடிய ஒரு நபர். இன்னும் சொல்லப்போனால் அங்கே அலுமினி ஃபேக்ட்ரி ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து பல 1000 கோடி ரூபா அதில் கொண்டு போய் முடக்கியிருக்காங்க. இப்போ வெளிநாட்டுக்கு போனதே வந்து அந்த பண பரிவர்த்தனைகள் நடக்குதா, தான் வாங்கின சொத்து இருக்குதா அப்படிங்கிற கண்காணிக்க தான் போகிறாங்க. ஆனால் இவங்க போகும்போது ஹாஸ்பிட்டல் செக்கப்புக்காக போனேன், சொந்தக்காரர்களுடைய காரியத்துக்காக போனேன் அப்படின்னு சொல்லி போய் சொல்கிறார். ஒரு அமைச்சராக இருக்கிறவர் வெளிநாட்டில் என்ன வேலை இருக்குது? இந்த முன்னாடி இருந்தவங்களாம் யாருமே வந்து இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு 100 நாள் 150 நாளில் போய் தங்கலையே. இவங்க 150 நாள் 160 நாளுக்கு மேலே அங்கே போய் தங்கியிருக்காங்க, அங்கே இருந்திருக்காங்க. அப்போ இது பூராமே வந்து இந்த பண பரிவர்த்தனை, சொத்துகள் வாங்கினது, சொத்து குவிப்பு சம்மந்தமாக அவங்க அதுக்கு உண்டான பாதுகாப்புகளை தேடிக்கிட்டது எல்லாம் இங்கே தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ இருந்தால் தெரிஞ்சு போயிருன்னு சொல்லி போட்டு அங்கே போயிருக்காங்க. குடும்பம்னா அவங்க யார் இருக்காங்க இங்கே நெதர்லாண்டில்? அவங்க தம்பி, கடைசி தம்பி ஒருத்தர் இருக்கான். அங்கே வந்து அவன் வந்து நெதர்லாண்டில் இருக்கான். இவங்களுக்கு என்ன வேலை? ஆஸ்திரேலியாவில் என்ன வேலை? மலேசியாவில் என்ன வேலை? சிங்கப்பூரில் என்ன வேலை? அதே மாதிரி துபாயில் என்ன வேலை? ஹெலிகாப்டர்லாம் வச்சுருக்காங்க சார். ஹெலிகாப்டரு தன் மகனுக்காக வாங்கி கொடுத்துருக்காப்படி. அந்த அந்த பையன், அவன் வந்து வேலுமணியுடைய பையன் வெளிநாட்டில்னா ஆஸ்திரேலியாவில் அவன் தனி ஹெலிகாப்டரில் போகிறான், தனி ஹெலிகாப்டரில் வர்றான். என்னமோ நம்ம மக்கள் இங்கேருந்து பஸ்ஸில் போகிற மாதிரி வர்ற மாதிரி அவன் ஹெலிகாப்டரில் சுற்றிக்கிட்டு, கழுத்து நிறைய செயினை போட்டுக்கிட்டு, கை நிறைய பிரேஸ்லெட்டை போட்டுக்கிட்டு, மிகப்பெரிய டாம்பிகம் பண்ணிக்கிட்டு, அதாவது கொள்ளைக்காரன் போட்ட மாதிரி அவன் நகைகளை எல்லாம் போட்டுக்கிட்டு அவன் சுற்றிட்டு அவன் வந்து நம்ம மக்கள் பணத்தை அங்கே ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்கான். சொத்துக்கள் வெளிநாட்டில் வேலுமணி பொறுத்தளவுக்கு நிறையா ஹோட்டல்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. நிறைய ஹோட்டல்ஸ் வாங்கியிருக்காங்க, நிறைய பங்களா வகைரால் வாங்கியிருக்காங்க. அதான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, நிறையா விஷயங்களை பர்ச்சேஸ் பண்ணி அங்கேருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் வெளிநாட்டில் வந்து ஷேர் ட்ரேடிங்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அங்கே பண்ண விஷயங்கள் கோல்டு மேட்ரு தான். அந்த கோல்டெல்லாம் அங்கேயே இங்கேருந்து கொண்டு போய் கோல்டை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த கோல்டை வேறு வகையில் கொண்டு வந்திருக்காங்க இங்கே. அதில் வந்து அவங்க அண்ணன் வந்து இங்கே கோல்டு கடை வச்சுருக்கிறார். அவங்க அண்ணன் கோல்டு கடை வச்சுருக்கிறாருன்னா முதல்ல வந்து கோயம்புத்தூரில் மட்டும் ஒரு சின்ன கடை இருந்தது. இப்போ கோயம்புத்தூரில் மட்டும் கிடையாது, திருப்பூரில், ஈரோடில், சேலத்தில், தமிழ்நாட்டில் சென்னையில், அதே மாதிரி பல இடங்கள்ல இருக்குது. அந்த அவங்க கடையில் கோல்டு மட்டுமே ஒரு 400 கோடிக்கு மேலே இருந்திருக்கு. அந்த 400 கோடிக்கு மேலே இருந்த கோல்டு வந்து எந்த விதமான கணக்கோ பணமோ பரிவர்த்தனையோ இல்லாமல் அது அப்படியே லம்பாக எடுத்து வச்சுருக்காங்க. எந்த அக்கௌண்ட்டும் மெயின்டைன் பண்ணல. இது வந்து பிளாக் மணி. இந்த பிளாக் மணியை கொண்டு போய் மறுபடியும் அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அது இப்படியெல்லாம் பண்ணி அவங்க வந்து உலக லெவலில் அவன் ஏதோ இங்கேருந்து போன ஒரு வேலுமணி சார்ந்த குடும்பத்தினர் பெரிய பணக்காரர் மாதிரி வெளியே மிகப்பெரிய கோடீஸ்வரம் மாதிரி இருந்துகிட்ருக்காருங்க.
சாதாரணமான குடும்பம் தான், ஒன்றுமே இல்லாத குடும்பம் தான். அவங்க குடும்பத்தை பொறுத்தளவுக்கு அவங்க சாதாரணமாக அவங்க அம்மா வந்து ஒரு ஆயா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா ஒரு சின்ன சின்ன கான்ட்ராக்டுகள் எடுத்து ஒட்டு வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்த ஒரு நபர். அவருடைய பையன்தான். அதான் இந்த பையன் வந்து வேலுமணிங்கிறவர் வந்து கேபி ராஜு அவர்னால வந்து இந்த டெவலப்மெண்ட் கிடைக்குது. மீண்டும் ஒரு அமைதிப்பட சத்யராஜுடைய கேரக்டர் எடுத்து அதை விட மீறிட்டார். அமைதிப்படையெல்லாம் மீறிட்டார். அமாவாசைம்பாங்க அந்த படத்தில். அதெல்லாம் மீறி இந்த அமாவாசை எல்லாத்தையும் முடிச்சு கட்டி இப்போ தனியாக நின்றுருக்கிறார். பெரிய பணக்காரன், பெரிய கோடீஸ்வரன், பெரிய அரசியல்வாதி, முன்னாள் மந்திரி, இப்படிலாம் பல வேடங்களில் நடந்துகிட்ருக்கிறார். இவருக்கு உறுதுணையாக இருந்தவங்க அவங்க சொந்தக்காரருங்க. வேலுமணிக்கு உறுதுணையாக இருந்தவங்க அவங்க அண்ணன், இன்னொரு தம்பி, அவங்க மச்சினை புல்லட்டு சண்முகராஜான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு காலேஜ் நடத்திட்டு இருக்கக்கூடிய மலர்விழி, அவங்க வீட்டிலலாம் நிறைய நேரம் ரெய்ட் நடந்தது. நிறைய நேரம்னா ஒரு வெடிய நடந்தது, பகல்லையும் இருந்தது. அவினாசி ரோட்டில் இருக்கக்கூடிய வடவள்ளி சந்திரசேகர், அதே மாதிரி வடவள்ளி சந்திரசேகரை சார்ந்த சந்திர பிரகாஷ்னு ஒருத்தர். சந்திரசேகரங்கிறவன் அவனை பற்றி நிறைய விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, அது சொல்ல முடியாத அளவுக்கு போயிட்டுருக்கு. ஆனால் அவனுடைய சொத்துக்கள் நிறைய ஹைதராபாத்தில் இருக்குது. வெளியூர்களில் அவன் வேறு இந்தியாவில் வேறு இடத்துல எல்லாம் கொண்டு போய் கான்ட்ராக்ட் எடுத்து பணத்தை வந்து சேமித்து வச்சுக்கிட்டு நடந்துகிட்ருக்கான். இந்த சந்திர பிரகாஷுங்கிறவரை பற்றி ஏற்கனவே பேசும்போது சொன்னோம். இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே நடந்த விஷயங்களில் 12% கமிஷன், எல்லாத்துலேயுமே 12% கமிஷன் வாங்கி வேலுமணிக்கு நேரடியாக கொடுத்துருக்கான். நீங்கள் போய் விசாரிச்சிங்கன்னா கான்ட்ராக்ட்காரர்கள்லாம் சொல்கிறாங்க, 12% எங்கள்கிட்டலாம் மிரட்டி வாங்கினா இந்த சந்திர பிரகாஷுங்கிறவன் இந்த பணத்தை வாங்கி நேரடியாக கொண்டு போய் வேலுமணிக்கு தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேலுமணிக்கு கொடுத்த வீடியோவெல்லாம் வச்சுருக்கான். அந்த வீடியோலாம் நான் பார்த்தேன். இப்படி முறையற்று முறைகேடாக செய்து லஞ்ச ஒழிப்புத்துறையினர் இந்த முறை வசமாக மாட்டி தமிழ்நாடு முழுக்க 51 இடங்களுக்கு மேலே ரைட் பண்ணி, அதில் கோவையில் மட்டும் 41 இடத்துக்கு மேலே ரைட் பண்ணி இந்த முறை நிறைய எடுத்துட்டாங்க. இந்த முறை தப்பிக்கவே முடியாது. தீவு வாங்கினது பார்த்திங்கன்னா, இப்போது இந்த நித்யானந்தான்னு ஒரு சாமியார் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருந்த சாதாரணமாக மக்கள்கிட்ட இருந்து பொறுக்கி எடுத்த பணத்தையெல்லாம் கொண்டு போய் வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு தீவை ஒன்று வாங்கி, அந்த தீவுக்கு நித்யானந்தா தீவுன்னு பேரை வச்சு, நான் தனி நாடு, தனி இயக்கம், எனக்கு தனி நோட்டு, தனி மக்கள் அப்படின்னு சொல்லி போய் அங்கே உட்காந்து சேலஞ்சு பண்ண மாதிரி வேலுமணி நித்யானந்தா கூட டைஅப் பண்ணி ஒரு தீவு ஒன்று வாங்கியிருக்கிறார். அந்த தீவு வந்து யாருமே உள்ளே போக முடியாது. அந்த தீவுக்குள்ளே போய் எல்லாமே கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு, இதே ஹெலிகாப்டருக்கு இங்கேருந்து பறந்து போய் அவங்க ஒட்டுமொத்த குடும்பமே அங்கேயே இருந்து தான் ஆதிக்கம் பண்ணுற அளவுக்கு ரெடி ஆகியிருக்கிறாரு. இப்போ போகிறக்கும் ரெடி ஆகிட்டு இருக்கிறதாக அதிகாரப்பூர்வ தகவல்லாம் வருது. அங்கே போயாச்சுன்னா பிடிக்க முடியாது. அதனால் வந்து அவர் அதுக்கு முன்னாடியே பிடிச்சி உரிய தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். வேலுமணிங்கிற மக்கள் துரோகி, இந்த துரோகி வந்து இந்த தடவை கண்டிப்பாக சொத்து குவிப்பு வழக்கு வந்து தப்பிக்கவே முடியாது, மாட்டிக்குவார், வெளியே வரவே முடியாது.